யாரா நீ? எங்க ஏரியாவில் உனக்கு என்னடா வேலை? அட்டிங் எங்கிட்டே கை நீட்டுற, தொலைச்சிடும்டா. ஆளப்பாடுறா, மாடு மாதிரி வளர்ந்து நிற்கிறான் சோத்து மூட்டை. எங்களை மாதிரி தெருவில் வந்து சண்டை போட்டுருக்கியா? சேதாரம் இல்லாமல் ஊர் போயிடுச்சேரு. அடே, சிங்கத்தை என்னைக்காவது நேரில் பார்த்துருக்கியா? சோத்து மூட்டை, நீ எல்லாம் சிங்கத்தை பற்றி பேசாதாடா. இங்கேயே இருடா, பசங்களை கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு உனக்கு சம்பவம் பண்ணுறேன். நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற ஆளா பார்த்து கூட்டிட்டு வா. நாம என்னைக்குமே சைவம் தான். என்னமோ வருதே, என்னவா இருக்குன்னு நினச்சி ஆர்வக்குளரில் பக்கத்தில் போனேன். பூனை நம்மளை அட்டாக் பண்ண வருதுன்னு